ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெல்லாஸ் ஹோம் குக்கிங். சுக்குமல்லி காப்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், சளி பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் தரக்கூடியது. ஜீரண சக்திக்கும் இந்த சுக்குமல்லி காப்பி ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கிறது மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் சுக்கு, அப்படியே சேர்க்க முடியாது, தட்டி சேர்த்துக்கோங்க. ஜலதோஷம், இருமல், ஜீரண கோளாறுகளை நீக்கக்கூடியது. அதை அதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி விதை 3 டேபிள் ஸ்பூன். கொத்தமல்லியும் சளி பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள், மவுத் அல்சர்னு சொல்லக்கூடிய வாய்ப்புண்ணை நீக்கக்கூடியது. நல்ல மிளகு 1 டீஸ்பூன், சளி பிரச்சனைகளுக்கு நல்லது. உடம்பில் இருக்கக்கூடிய சின்ன நச்சுத்தன்மையை நீக்க பயன்படுது. 1 டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் சளி பிரச்சனைகளுக்கும் ஜீரண கோளாறுகளை நீக்கக்கூடியது. குடலில் இருக்கக்கூடிய புண்கள் அகற்றக்கூடியது. 3லேருந்து 5 வரைக்கும் ஏலக்காய். ஏலக்காய் ஜீரண கோளாறுகள், வாந்தி போன்றவற்றை நீக்கக்கூடியது. சளி பிரச்சனைகளுக்கு நல்லது. நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். குழந்தைகள் கூட விரும்பி குடிப்பாங்க. சித்திரத்தை வேர் நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை அகற்றக்கூடியது. இதை அப்படியே சேர்க்க முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். தட்டி சேர்த்துக்கணும், முழுசும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இது தனியாக இருக்கட்டும். மற்ற பொருட்களை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடவே நீங்கள் திப்ளி கூட சேர்த்துக்கலாம். திப்ளி, அதிமதுரம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி தட்டக்கூடிய கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸை அப்புறப்படுத்திடலாம். இவ்வளோ போதும். இந்த பொருட்கள்லாம் அதிகமாக சேர்த்தாலும் வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும், பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. எடுத்திருக்க பொருட்கள் எல்லாமே 6லேருந்து 7 கப் வரைக்கும் தேவையான பொருள். நான் இன்றைக்கி 6 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 180லேருந்து 200 கிராம் வரைக்கும் பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் பனை வெல்லம் சேர்த்துருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது பனை வெல்லம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக சேர்த்தா பிள்ளைங்க விரும்பி குடிப்பாங்க. இதோடவே தட்டி வச்சுருந்த சித்திரத்தை அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பனை வெல்லம்லாம் கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். அல்சர், ஃபைல்ஸ் போன்ற பிரச்சனை இருக்கவங்க சுக்கு, மிளகெல்லாம் குறைவாக எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போதும் காரமான பொருட்களை குறைவாக சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்களை அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துருக்கிறதால பிள்ளைங்க விரும்பி குடிப்பாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. தீயை குறைவான தீயில் வச்சுட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த மசாலாக்களை சேர்த்துடலாம். தீயை அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா பொங்கி வெளியே சாடிடும். கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் குறைவான தீயில் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் குறைவான தீயில் கொதிச்சு வந்திருக்கு. இனி இதில் 1 கைப்பிடி அளவு துளசி இலை. துளசி இலை இருமல், ஜலதோஷம், ஜீரண கோளாறுகள், அலர்ஜி, சர்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி கருந்துளசி தான் எடுத்திருக்கேன். கருந்துளசி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. 1 வெற்றிலை. வெற்றிலையும் இருமல், சளி, அலர்ஜி, ஜீரண கோளாறுகளை நீக்கக்கூடியது. வெற்றிலையும் இதில் சேர்த்துடலாம். தீயை ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் சாரெலாம் இறங்கி வரும். 10 நிமிஷம் ஆயிருக்கு. சாரெலாம் ஓரளவு இறங்கி வந்திருக்கு. வடிகட்டி பயன்படுத்திக்கலாம். நல்ல சுட சுட குடிக்கணும். காய்ச்சல், தலைவலி, மூக்கடைப்பு, நெஞ்சு சளி எல்லாத்துக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது. லேசாக சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சுக்கு காப்பியை வச்சு குடித்தா போதும், நல்ல நிவாரணம் தரும். திப்பிலி, அதிமதுரம் கிடைச்சா கூட பயன்படுத்திக்கோங்க. 2 திப்பிலி, ஒரு சின்ன பீஸ் அதிமதுர துண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். தேங்க்யூ.